கோம்பு வச்சுக்கலாம். ஒன்னா இந்த உடன் கோம்ஸ் வச்சுக்கலாம். எப்பவுமே பாத்ரூம்ஸ்குள்ள வைக்கணும். எடுத்துட்டு போறப்போ நம்ம சோம்பேறிப்படுவோம். சோ நீங்க ஒன்ஸ் அதுவும் வந்து கோம்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. லைக் ரொம்ப பிரிஸ்டல்ஸ் வந்துட்டு ரொம்ப குத்துற மாதிரியான கோம்ஸ்ல ஒன்னா உடன் கோம்ஸ் யூஸ் பண்ணா இன்னுமே நல்லா இருக்கும். அண்ட் அதுக்கு வந்து வேற ஒரு டிப் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயா சொன்னீங்க ஷியக்கா அரப்பு அந்த மாதிரி கண்டிஷனருக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்குமா? அந்த மாதிரி யூஸ் பண்ணா மக்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிஷனருக்கு வந்துட்டு பெஸ்டான ஒரு ஆல்டர்னேட்டிவ். ஆக்சுவலி ஒரு பெஸ்டான கண்டிஷனர் கேட்டீங்கன்னா, வெந்தயம் நைட்டு ஊற வச்சுட்டு அப்படியே பொங்கி வரும்னு சொல்லுவாங்க. வெந்தயம் ஃபர்ஸ்ட்டு ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி நான் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுறேன். அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் டபுள் பாயில் மெத்தடில் வந்து நான் வந்து ஹீட் பண்ணிக்கிறேன் நல்லா ஆயிலை. இந்த மாதிரி பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஹேருக்குமே ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு உடன் கோம் எடுத்துக்கிறேன். இந்த உடன் கோம் பார்த்திங்கன்னா டாக்டர் ஷர்மிகா வந்துட்டு நிறையா வாட்டி சொல்லியிருக்காங்க அவங்களோட வீடியோஸ்லலாம். உடன் கோம் யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது ஹேருக்கு. வந்து இந்த மாதிரி நீம் உடன் கோம்பாக வாங்கிக்கோங்க. டேண்ட்ரஃப் இருக்குது, ஹேர் ஃபால் இருக்கவங்க வந்துட்டு ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது இந்த மாதிரி உடன் கோமில் வந்து நம்ம ஹேர் வாரும்போது பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். நான் இந்த உடன் கோம் பார்த்தீங்கன்னா இனியால் பியூட்டிங்கில் பேஜ்லேருந்து நான் சர்ச் பண்ணிட்டு இருந்தேன் ஆன்லைனில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு கம்மி ரேட்டுக்கு எங்கே கிடைக்கும்னு சொல்லி பார்க்கும்போது இனியால் பியூட்டியில் நான் இது வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா அவ்வளோ அரோமேட்டிக்காக சூப்பராக இருக்குது. ஹேரில் வரும்போது ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்குது. இந்த உடன் கோம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் டேண்ட்ரஃப் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகும். பெயின் தொல்லை, ஃப்ரிஸினஸ், ஹேர் ஃபால் அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்துட்டு நல்லாவே வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணும். உங்கள் நேச்சுரல் ஆயிலை வந்துட்டு உங்கள் எல்லாவோட ஹேர் ஸ்டாண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஓவராலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம வாரும்போது ஓவரால் எல்லா இடத்துக்குமே நமக்கு பிளட் சர்க்குலேஷனும் ஆகும். அது இல்லாமல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் அந்த மாதிரி கோம் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் இந்த மாதிரி உடன் கோம் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஹேரோட திக்னஸ் நல்லா வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகும். ஹேர் ஃபாலுமே சூப்பராக கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வேணும்னாலும் நான் உங்களோட லிங்க்கை வந்துட்டு அதில் ப்ரொவைட் பண்ணுறேன். நீங்கள் போய் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஹேர் சிக்கு எடுக்கும்போது 2 பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 2ஆக பிரிச்சுக்கோங்க. ஹேரை ஆயில் வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாரிட்டு மேலே வாங்க. ஸோ தட் ஹேர் ஃபால் வந்துட்டு ஹேர் வந்துட்டு நிறைய கொட்டாது. எடுத்தோடனே டேரெக்டாக மேலேருந்து போட்டோன்னா முடியெல்லாம் அப்படியே வந்துடும். ஸோ ஜென்டிலாக நீங்கள் வந்துட்டு நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி கீழேருந்து மேலே கொண்டு போய் நல்லா ஸ்கேல்ப் ஃபுல்லாக வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி அப்படியே ஜென்டிலாக கோம் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷனுமே நல்லா இருக்கும். உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருந்துச்சுனாலுமே அது நல்லா வந்து உதிரிடும். ஸோ இந்த மாதிரி கோம் பண்ணுங்கள். இந்த உடன் கோம் வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். ஹேர் நல்லா திக்காக சில்கியாக நல்லா லாங்காக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பிளட் சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் ஸ்கேல்பில். டாக்டர் ஷர்மிகா சொன்ன மாதிரி 3 வாட்டி நீங்கள் டெய்லி வந்துட்டு ஹேர் நல்லா கோம் பண்ணுங்கள். 3 minutes அட்லீஸ்ட் மார்னிங், ஈவினிங், அதுக்கப்புறம் பிஃபோர் நைட் ஸ்லீப் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் வச்சு நல்லா கோம் பண்ணுங்கள். ஸோ தட் ஹேருக்கு வந்துட்டு ஒரு நல்ல பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். ஸ்கேல்ப்க்கு இருக்குன்னா நல்லா இந்த மாதிரி கோம் வச்சு உடன் கோம் வச்சு நல்லா ரொம்ப சுரண்டிடாதீங்க. ஓரளவுக்கு ஜென்டிலாக சுரண்டி எடுத்துருங்க. அந்த டேண்ட்ரஃப்லாம் தட்டி விட்டிங்கன்னா நல்லா வந்துடும். இந்த மாதிரி கோம் பண்ணிக்கோங்க. நல்லா ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கோம் பண்ணாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கனால ஹேர் ஃபால் ரொம்பவே கம்மியாக இருக்குது, அவ்வளோ இல்லை. இந்த மாதிரி பெரிய பல் இருக்க ப்ரஷ் எடுத்துக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டீடாங்கிள் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் வந்துட்டு நல்லா வார்ம் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் வந்து ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுங்கள், ஹேரில் அப்ளை பண்ணாதீங்க. ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். அந்த ஃபிங்கர் டிப்பில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஒரு 5 to 10 minutes வந்துட்டு நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள். டெய்லி பண்ண முடியலனா கூட நீங்கள் ஹேர் வாஷ் எடுக்கும் போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கையை வச்சு என்னோடய ஹேண்டை வச்சு நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணுறேன். இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது ஹீட் நல்லா சூடு குறையும். பாடியில் இருக்க ஹீட் எல்லாம் அப்படியே நல்லா தணிஞ்சிரும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இன்வர்ஷன் மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இதுவும் டாக்டர் அவங்க சொன்னது தான். இந்த மாதிரி ஹேரை வந்து கீழே வந்துட்டு போட்டுட்டு நல்லா குமிஞ்சிட்டு நல்லா மசாஜ் கொடுங்க. நல்லா சுரண்டி விடுங்க. டேண்ட்ரஃப் எல்லாம் வந்துடும். நல்லா ஜென்டலாக கொஞ்சம் நேரம் நல்லா ரிலாக்ஸ்டாக இந்த மாதிரி பண்ணுங்கள். வீக்லி 2 ஆவது இந்த மாதிரி பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஹேர் நல்லா வேணும், நல்லா லாங்காக சில்கியாக சாஃப்டாக இருக்கணும், நல்லா ஹேர் க்ரோத் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு வெந்தயம் வந்துட்டு முந்தின நாள் நான் வந்துட்டு ஊற போட்டிருக்கேன். அது என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன் என்னோடய ஹேருக்கு. இந்த மாதிரி 3 ஸ்பூன் எடுத்துகிட்டு அதை நல்லா வந்துட்டு
ஊற போட்டுருங்க. நல்லா வாட்டர் வந்து நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா சோக் பண்ணுங்கள். வெந்தயம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஹேர் பேக். ஹேரை வந்து நல்லா பவுன்ஸியாக, சில்கியாக, சாஃப்டாக, நல்லா ஷாம்புவே தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். டாண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ நல்லா வாட்டர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஹேரோட லென்த் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷாம்புவே தேவையில்லை, வெறும் நம்ம இந்த பேக்கை போட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டாலே போதும். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா நல்லா சோக் ஆகிடுச்சு. இந்த தண்ணியும் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த தண்ணியோட சேர்த்தே வந்துட்டு நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. ஸோ தட் ரொம்ப நல்லா பொங்கி அழகாக ஒரு பியூட்டிஃபுல் பேக்காக வரும். சில பேர் கேட்டிருந்தீங்க பிளாக் டாட் மாதிரி இருக்குது ஃபேஸில், பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்குது, பிம்பிள் வந்த மார்க்ஸ்லாம் இருக்குது, போகவே மாட்டேங்குது, எவ்வளோ ஹோம் ரெமிடிஸ் ட்ரை பண்ணியும் உங்களுக்கு போக மாட்டேங்குதுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வெந்தயம் ஊற போட்டுட்டு கொஞ்சமாக அந்த பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் டெய்லியுமே நீங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு மார்க்ஸ் இருக்கோ அங்கே எல்லாம் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பராக போயிடும். ஸ்கின்னுமே நல்லா ஷைனிங்காக இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் விடாமல் அட்லீஸ்ட் ஒரு 30 days கண்டினியூஸாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக பிளாக் ஸ்பாட்ஸ்லாம் போயிடும். இப்போ வந்து நான் இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பேக் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இதை வந்துட்டு நீங்கள் ஹேர் ஆயிலெலாம் அப்ளை பண்ணி சிக்கு எடுத்துகிட்டு தானே நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணிவிட்டு இன்வர்ஷன் மெத்தட்லாம் பண்ணிவிட்டு ஹேரை வந்து மறுபடியும் கோம் பண்ணுங்கள். ஜென்டிலாக கீழேருந்து கோம் பண்ணி அந்த எக்ஸ்ட்ரா ஹேர்லாம் விழுகும்ல அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பேக்கை வந்து அப்ளை பண்ணுங்கள். வெந்தயம் பார்த்தீங்கன்னா பார்க்க வந்து அவ்வளோ வலுவலுன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த வலுவலுப்பு தன்மையே வந்து ஹேரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி டேண்ட்ரஃப் இருந்துச்சுனாலும் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துரும். ஒரு சூப்பரான பேக். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து பிளாக் ஸ்பாட்ஸ், அதுக்கப்புறம் இந்த கை முட்டிலாம் வந்து பிளாக்காக இருக்கும் அங்கேயுமே நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். பிக்மெண்டேஷனுமே நல்லா ரிமூவ் பண்ணும். ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக செக்ஷனாக எடுத்து இதை நல்லா அப்படியே கையில் மசிச்சு அப்படியே அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிங்கன்னா இந்த வலுவலுப்பு தன்மை வந்து உங்கள் ஹேருக்கு வந்து நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும், ஒரு ஸ்மூத்னஸ் கொடுக்கும், ஒரு சாஃப்டாக இருக்கும் ஹேர் வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம். இந்த பேக்கை வந்து போட்டுட்டு ஒரு 20 minutes மட்டும் வச்சுருங்க. 20 minutes வச்சுருந்துட்டு ஒரு நார்மல் வாட்டரில் நீங்கள் குடிச்சிக்கோங்க. இல்லை உங்கள் ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்குது, ட்ரையாக இருக்குன்னா இதில் வந்து நீங்கள் ஒரு 2 spoon கோகோனட் ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு என்னோட ஹேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது, நல்லா சில்கியாக நேச்சுரலாகவே. ஷாம்பே நான் போடலை, ஷாம்பு போடாமல் எப்படி ஹேர் வந்து சூப்பராக இருக்குன்னு நீங்களே பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த ஹேர் பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஹேர் வந்துட்டு ஃபால் ஆகுது, இல்லை திக் ஆகணும், சில்கியாக இருக்கணும், லாங்காக நல்லா வளரணும் அப்படின்னா இந்த பேக்கை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒர்க் ஆகும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாஷில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். டேண்ட்ரஃப் கிளியர் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஐ ஹோப் யூ லைக் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயே ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ much.